ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து யம்மியான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரசம் வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா வெற்றிலை ரசம். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. இந்த வெத்தலை பார்த்திங்கன்னா இதோடைய எஃபெக்ட் வந்து ரொம்ப காரம் அதிகமாக இருக்கும். ஸோ இதை வந்து நான் 2 எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து காரம் கம்மியாக இருக்கிற வெத்தலை வந்து நீங்கள் ஒரு 4-5 கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாடியில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல பழுத்த தக்காளியாக ஒன்று எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி மிக்ஸி ஜாடியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போல் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் இதில் பூண்டு சேர்க்கலை. உங்களுக்கு பூண்டு சேர்க்கணும் போல் இருந்துச்சுன்னா இதில் ஒரு 4 பல் பூண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போல் மிளகு ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி இதை வந்து அரைச்சிக்க எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இதுக்கு இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அரைச்சி வச்ச அந்த வெத்தலை, தக்காளி, மிளகு, ஜீரகம் இந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரசம் வந்து ரொம்ப ஹெல்த்தி. இதில் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1/2 தக்காளி வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி எக்ஸஸாக ஆட் பண்ணதில் வந்து ரசமுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு வந்து பெருங்காயம் தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் அரைச்சி வச்ச சாம்பார் பொடி அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரசம் வந்து மெயினாக வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சில பேர் வந்து இது கஷாயம் குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்தாக்கா கண்டிப்பாக வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. அவங்களுக்கு வந்து எதுன்னு வந்து தெரியாது. இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி கொடுங்க. சாம்பார் பொடி போட்டதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு போட்டு இதை வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். நல்லா வந்து அந்த பச்சை வாசம் புளி போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டுடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா ரசம் வந்து நல்லா கொதிச்சுட்டுருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பருப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பருப்பு தண்ணி தான் ஆட் பண்ண போகிறேன். இல்லைன்னா நீங்கள் எக்ஸஸாக வந்து நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பூண்டு போட்டிங்கன்னா நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பூண்டு போடலை. ஸோ வந்து பருப்பு ஜலத்தை தான் எடுத்து வச்சு நான் இதில் வந்து ரசத்தில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வேணும்னா இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. கொத்தமல்லி தழை போட்டதுக்கப்புறம் பொங்கி வரச்ச நம்ம இதை வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளித்து கொட்டிட வேண்டியதுதான். இந்த மாதிரி லைட்டாக பொங்கி வரணும், கொதிக்கக்கூடாது. அவ்வளோதாங்க. தாளித்து கொட்டினதுக்கப்புறம் இதில் தாளிப்புக்கு கொஞ்சோண்டு வந்து நல்லெண்ணெய், கொஞ்சோண்டு வந்து நெய் கலந்துக்கலாம். கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இது சேர்த்து நம்ம தாளித்து ரசத்தில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஹெல்த்தியான யம்மியான வெற்றிலை ரசம் ரெடி. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இப்போது இந்த ரசம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் 3 பேர் இருக்கோம். ஸோ 3 பேருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் ரசம் வச்சுருக்கிறோம். ஸோ வந்து ஒன்ஸ் அப்போ வச்சேன்னாக்கா மதியானமே வந்து யூஸ் பண்ணிடுற மாதிரி நான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரசம் வச்சுருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் வந்து எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து ரசம் வச்சுக்கோங்க. இது வந்து எல்லாருமே இந்த ரசம் வந்து சாப்பிட்லாம். ஸோ வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, நல்லது. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.